வணக்கம் மக்களே, உங்கள் தேவராஜ். மாடு இன்றைக்கி பாருங்கள், மாடு கட்டியிருந்த மாடு அவுத்துட்டு மேய்ஞ்சிட்ருக்கு. ரொம்ப பசி போல் பாருங்கள், ஃபுல்லாக பச்சை பசேன்று. ஏன்னா இந்த இடத்துல மட்டும்தான் தண்ணி கட்டி பயிர் மாட்டு தட்டு வளர்த்துட்ருக்காங்க. முக்கால்வாசி இடம் பாருங்கள் எல்லாம் காஞ்சி போய் கிடக்குது. நம்மளாலேயே பசி தாங்க முடியாது, மாட்டுனாலேயும் இவ்வளோ பெரிய ஜீவன் எப்படி தாங்கும் பாருங்கள். சுற்றி பாருங்கள் எப்படி காஞ்சி கிடக்குதுன்னு. இங்கே மட்டும் பச்சை பசன்னு இருக்குது. மாட்டுக்காக விட்டால் போதும், நைட்டுக்குள்ளே எல்லாமே முடிச்சு கட்டுரும் போல். பாருங்கள் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்துலேயே மினிப்பன் கோயில் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. உங்கள் தேவராஜ். நன்றி, வணக்கம்.